டிசம்பர் 2 நேஷனல் பொல்யூஷன் கண்ட்ரோல் டே செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா? நம்மோட பட்டிங் சிட்டிசன்ஸ் எல்லாரும் ரொம்ப பொறுப்பா அவங்களுடைய டியூட்டிய பாக்குறாங்க. நாம கவனிச்சு பார்த்தோம்னா நிறைய சுற்றுப்புற சூழல் பத்தின விஷயங்களை அவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்கலாம். எப்பொழுது சொல்ற மாதிரி சின்ன அடிகள் மூலமா ஹிமாலய மாற்றங்களை நாம கொண்டு வர முடியும். நம்முடைய மிகப்பெரிய சொத்து இயற்கையும் இயற்கை வளங்களும் தான். அத பொறுப்பா பாத்துக்க வேண்டிய கடமையும் முழுக்க நம்ம சார்ந்ததுதான். இப்ப ஜாஸ்ருதா பாப்பா அவங்களோட மழலை மொழியில ரொம்ப அழகா சுற்றுப்புற சூழல் பத்தின அவேர்னஸ் தன்னோட அழகான ஸ்பீச் அண்ட் கவிதை மூலமா நமக்கு தர போறாங்க. வாங்க கேக்கலாம். இங்க கூட இருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். ஹாய் குட்டீஸ், இன்று நான் சொல்ல வர செய்தி ரொம்ப சிம்பிள். என் வாட்டர் பாட்டிலுக்கும் புரியும். அது என்னன்னா, மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். உங்களுக்கு தெரியுமா, மரங்கள் ஒரு விதமான எர்த்துக்கு வைஃபை டவர் மாதிரி. மேகங்களுக்கு மெசேஜ் அனுப்பும். ரிங் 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 ரிங், ஹலோ மேகமே, சீக்கிரம் வா. மேகமும் சொல்லும், ஓகே பாஸ், ரெயின் லோடிங். மரங்கள் நிறைய இருந்தா நம்மளுக்கு குளிர், நலல், சுத்தமான காற்று, அதுலயும் முக்கியமா கம்மி சக்தி. இதுதான் ரியல் ஏசி. ஏசினா அரச மர கண்டிஷன். அப்ப மரங்கள் வெட்டினா பூமி அவ்வளவு சூடாகும். இதுக்கு சூரியனே சொல்லுவா, ஐயோ என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, எனக்கு ஏனோ சீட். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு மரம் நடுறவங்க கிரீன் ஹீரோ, 2 மரம் நடுறவங்க சூப்பர் ஹீரோ, 3 மரம் நடுறவங்க மெகா பவர் ஹீரோ. குட்டீஸ், அப்ப நீங்க எவ்வளவு மரம் வளர்க்க போறீங்க, என்ன ஹீரோ ஆக போறீங்க? இன்று நான் ஒரு வாக்குறுதி சொல்கிறேன். மரம் வளர்ப்பேன், தண்ணீர் சேமிப்பேன், என் பூமியை குளிர்ச்சியாக வைக்க பாதுகாப்பேன். இது என் வாக்கு, என் பசுமை கடமை. நம்மள பூமிய மரம் வளர்த்தி காப்பாத்தோம்னா பூமி நம்மள மழையால காப்பாத்தும். நம் கையில் மரம், பூமிக்கு வரம். சேவ் நேச்சர் ஆர் ஃபேஸ் டேஞ்சர். இது மாற்ற சக்தி யாரிடம் தெரியுமா? நம்மிடம். குட்டி கைகளில் பெரிய சக்தி. இங்கு நான் மழலை மொழியில் மலையின் மடியில் என்ற தலைப்பில் ஒரு குட்டி கவிதை சொல்ல வந்துள்ளேன். மலையின் மடியில் துளி துளி பாடல், குழந்தை சிரிப்பில் வானவில் காதல், குழந்தை சிரிப்பில் வானவில் காதல். மேகங்கள் சொன்னால் கதையொன்று பிறக்கும். மலை துளி தொட்டால் மனசு புதுசா மலரும், மலை துளி தொட்டால் மனசு புதுசா மலரும். மலையின் மடியிலே நானோ மழலை போல துள்ளியாடுவேன். மலையின் மடியிலே நானும் மகிழ்ச்சி விதை நட்டு விடுவேன். இவ்வளவு அழகான மலையில் மலை மட்டுமல்ல, என் மகிழ்ச்சியும் பொழிகிறது. இத்துடன் என் கவிதை மலையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Please do like, share and subscribe to Annam TV.